இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசும்படியாக, நமக்கு கற்றுக் தரும்படியாக, சமாதானத்தை பெற்றுக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். எடுத்தவங்க வாசிங்க. சங்கீதம் 119, 165. சங்கீதம் 119வது சங்கீதம் 165வது வசனத்தை எடுத்தவங்க வேகமாக வாசிக்கவும். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. அழகான வார்த்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாளிலும் தேவன் தருகிற சமாதானத்தை நாம் பெற்றுக் கொள்வதற்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற இன்னைக்கு 2வது காரியம் என்னவென்று சொன்னால், உம்முடைய வேதத்தை நேசித்தவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. அப்போ ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து அவர் தருகிற தேவ சமாதானத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் வேதத்தை நேசிக்க வேண்டும். அதாவது அதை வாசித்து அதன்படி நடப்பதுதான் நேசிக்கிறது. ஏன்னா நேசிக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது என்னவென்று சொன்னால், எதை அதிகமா நேசிக்கிறோமோ, யாரை அதிகமா நேசிக்கிறோமோ அவர்களோடு அதிகமா நேரத்தை செலவிடுவோம், அவர்கள் சொல்வதை நாம் செய்வோம். அப்போ வசனத்தை நான் நேசிக்க வேண்டும் என்று அடுக்கிறார். அப்பொழுதுதான் நான் வசனத்தோடு அதிக நேரத்தை நான் செலவிடவும் செய்வேன், வசனம் என்ன சொல்றதோ அதற்கு நான் கீழ்ப்படியவும் செய்வேன். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ நான் கொடுக்கிற சமாதானம் உன் வாழ்க்கையில வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தை என்னும் போது, நான் கொடுத்த வேத வசனத்தின்படி நீ நடக்கணும். அதான் உங்களுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, தேவன் தருகிற மிகுந்த சமாதானம் உண்டு என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதே போல அதிலே 101வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 119ல 101வது வசனத்தை வாசிங்க. உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். வசனத்தை நான் அதிகமாய் கை கொள்ள வேண்டுமானால், வசனத்தின்படி நான் நடக்கணும்னா என்கிட்ட முக்கியமா நான் செய்யக்கூடிய காரியம் என்னன்னு வசனமாக சொல்லுது. வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். அப்போ தேவை இல்லாத இடத்துல போய் நான் நிற்கும் பொழுது எனக்கு வசனத்தின்படி என்னால நடக்கவே முடியாது. இன்னைக்கு அனைத்து அதுதான். ஆண்டவருக்குள்ள வரணும்னு ஆசை, ஆண்டவருக்குள்ள ஓடணும்னு ஆசை, ஆனா தேவை இல்லாத இடத்துல போய் நான் நிக்கிறதுக்கு நாம அதை நினைக்கிறது இல்ல, தடை பண்ணுவது இல்லை. அந்த இடத்துல நான் போக கூடாதுங்கிறது நாம நினைச்சுவது இல்ல, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. ஆனா சங்கீதக்காரனாகிய இந்த இடத்துல பார்க்கும்போது சொல்லுற ஒரு வார்த்தை பாருங்க, இந்த வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். தேவையற்ற இடங்களில் நான் நிற்பதில்லை. எப்பொழுது ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளுகிறானோ, தேவனுடைய வசனத்தை கை கொள்ளுகிறானோ, அப்பொழுதே அவன் தேவையில்லாத இடத்துல, தேவையில்லாத இடங்களில நபர்களோடு அவனுடைய பயணம் இருக்காது, அவனுடைய கால்கள் நிற்காது. இது சத்தியமாக வேத வசனம் நமக்கு வெளிப்படுத்துவதை பார்க்க முடியும். அதே போல அதே 119ல 148வது வசனத்தை பாருங்க. சங்கீதம் 119ல 148. உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். என் கண்கள் விழித்துக் கொள்ளும். நேசிக்கிறதுக்கான அடையாளம், நீ வசனத்தை நேசிக்கிறன்னா அதன் அடையாளத்தை பார்க்கும். நேசிப்பதின் அடையாளம், வசனத்தை நான் நேசிக்கிறேன்னா இது இந்த 2 காரியம் ஒன்னு இடத்துல இருக்கும். வசனத்தை நான் நேசிக்கிறேன் அப்படின்னா இந்த 2 காரியம் நம்முடைய வாழ்வில இருக்கும். வசனத்தை நேசிப்பதின் அடையாளம் என்னப்பா? உங்களுடைய வேதத்தை நேசிக்க மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறத. இப்ப நீ வேதத்தை நீ நேசிக்கிறதுக்கான அடையாளம் மிக முக்கியமான ஒண்ணு, பொல்லாத வழிகளை விட்டு நீ விலைக்கு வந்துருவ. தேவையில்லாத இடத்துல உன் கால்கள் போய் நிற்காது. அதே நேரத்துல அதிகாலையிலே தேடுவ. அதான் அந்த வசனம் தெளிவா சொல்லுது. உங்களோட வசனத்தை நீ தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். இது என்கிட்ட இருக்கான்னு பாருங்க. இது அடையாளம். வேதத்தை நீ உண்மையா நேசிக்கிறியா, நீ வேதத்தின்படி நடக்கிறியா, வேதத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா இந்த வேதத்தை இந்த 2 காரியம், ஒண்ணு பொல்லாத வழிகளுக்கு விட்டு விலகி வந்துருவ,
இன்னொன்று அதிக நேரம், அதுவும் அதிகாலை நேரம் தேவனோட வசனத்திற்கு நீ முக்கியத்துவம் கொடுப்ப. இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். மத்தேயு 13:23 வசனம். மத்தேயு 13:23. மக்கள் நடுவில், கல்லுகள், பாறைகள் நடுவுல, வழி அருகே எப்படிப்பட்டவர்களாய் நம்ம ஆளுகிறோம். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய வசனத்தை கேட்கிறோம். ஆனா அது நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமா? எது பிரயோஜனம்? வாழ்க்கையில நான் வசனத்தை கேட்கிறோம், நல்லதுதான். ஆனா கேட்டா மட்டும் போதுமா? என்ன செய்யணும்? யாக்கோபு 1:21-22 வசனத்தை வாசிங்க. யாக்கோபு 1:21-22 வசனத்தை வாசிங்க. ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திரு வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்க. வசனம் அழகா தெளிவா சொல்றது. ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்கள் ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமா ஏற்றுக்கொள்ளுங்கள். முழுமையா ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு முக்கியமா இந்த 22 வசனம் சொல்லுது, நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். இன்னொருத்தர் வஞ்சித்திடக்கூடாதுன்னு நம்ம மற்றவங்களை பார்த்துட்டு நாம வஞ்சித்திடக்கூடாது. வசனம் அழகா சொல்லணும், நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு. எப்படி பாரு, இன்னொருத்தர் நம்மளை வஞ்சிக்கண்டாம், நாமே நம்மளை எப்போ வஞ்சிப்போம் தெரியுமா? வசனத்தை கேட்டுட்டு அப்படியே போயிடும் போது நான் நம்மளை வஞ்சித்து கொண்டே இருக்கோம். கேட்ட வசனத்தை, அதாவது எப்படின்னா, கையில கொடுக்க நல்ல பசியோடு இருக்குங்க, உங்களுக்கு அழகா சுட சுட பிரியாணி கொடுக்கும் பொழுது நீ அதை வாங்கிட்டு அப்படியே நீ பக்கத்துல வச்சு வந்த மாதிரி சொன்னாங்கல்ல. நிறைய நேரத்துல எனக்கு கை கட்டினது வாய் கட்டு, இந்த மாதிரிதான் நிறைய நேரத்துல நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு. இது வஞ்சிக்க. எப்ப நல்ல பசி, உன் கையில அழகா பிரியாணி கொடுத்தாங்க, ஆனா நீ சாப்பிடாம விட்டுட்டியே, என்னாலதான் அது மிஸ் ஆயிட்டு. நீ செய்யக்கூடியதை நீ செய்யாதனால நீ வஞ்சிக்கிற, அதான் வஞ்சிக்கப்படுற. நீ செய்யக்கூடியதை எப்பொழுது நாம் செய்யக்கூடியது செய்யாமல் விடுகிறோமோ அப்பொழுது நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். விளங்குதா விளங்கலையா? நாம் செய்யக்கூடியத எப்போது செய்யாமல் விடுகிறோமோ, ரொம்ப கவனம். அப்போது என்ன ஆகுது? அப்போது நாமே நம்மை வஞ்சிக்கிறோம் இல்லையா? நீ வேற யாரும் நம்மளை வஞ்சிக்கண்டாம், நாமே நம்ம வஞ்சிக்கிறது. அதான் இதைத்தான் ஆண்டவருடைய வாழ்வில கற்றுக் கொடுக்கறத பார்க்கிறோம். அப்ப நம்ம எவ்வளவு முக்கியமா நம்மளுடைய காரியங்களை அறிஞ்சு கொள்ள வேண்டும். அப்ப வசனத்தின்படி நடக்கு கேட்கிறோம், நிறைய தப்பு இல்ல, நடந்தாதான் நமக்கு அது பெனிஃபிட். அதான் சொல்லு, நீ வஞ்சிக்கப்பட்டுறாதாங்கிற, நீனே உன்னை வஞ்சிக்கிறாத. என்னோட பிசாசு வஞ்சிக்கணும் அவசியம் இல்ல, நாமே நம்மளை வஞ்சிக்கிறது. பாதி பேருக்கு வசனத்தை கேட்கறதுக்கு நேரத்தை செலவிட முடியல, ஆனா நம்ம கேட்டும் நடக்காம விட்டுட்டோம்னா நம்ம வஞ்சிக்கப்பட்டுள்ளாய், நாமே நம்ம வஞ்சிக்கிறோம். அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை நாமே தடை பண்ணிட்டோம்னு அர்த்தம். நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைய நாமே தடை பண்ணுவதுதான். விளங்குதா உங்களுக்கு? இன்னொருத்தர் தடை பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. எப்போ நமக்கு வரக்கூடிய நன்மையை நாமே தடை பண்ணா வசனத்தின் படி நடக்காத போகும். புரியுதா? நமக்கு வரக்கூடிய நன்மைய நாமே தடை பண்ணுவோம். நாமே தடை பண்றோமான்னு பாரு. நம்ம தடை செய்கிறோமா? எப்போ வசனத்தை கேட்டு அதன்படி நடக்காத போது. வசனத்தை கேட்டு நம்ம அதன்படி நடக்காம இருந்தோம்னா நமக்கு வரக்கூடிய நன்மைய நாமே தடை பண்ணிட்டு இருக்கோம். அதான் வஞ்சிக்கிறது. கையில கிடைச்ச நன்மைய சுலபமாய் விட்டு கொடுத்து விட்டோம் என்றார்.
துளைத்து விட்டோம் என்று அர்த்தம். ஆகவே இந்த காரியத்துல மிக முக்கியமான 2 காரியத்தை கற்றுக் கொடுத்தாரு. தேவன் தருக்க சமாதானத்தை பெறணும்னா நான் வசனத்தை கை கொள்ளணும். ஏங்க இந்த வசனத்தை கை கொள்ளும் போது அதுக்கு சொல்வதற்கு உண்டாதாக ஒரு 2 முக்கியமான காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொள்கிறார். முதல்ல நான் வசனத்தை நான் நேசிக்கிறேனாங்கிறதுக்கான 2 அடையாளம். 1, தேவையில்லாத இடத்துல என் கால் நிற்காது. 2வது, அதிக நேரமும் அதிகாலை நேரமும் நான் ஆண்டவருக்கு கொடுப்பேன். அதிக நேரம் கொடுக்கிறோமான்னு பாருங்க. அதிகாலை நேரம் இதெல்லாம் என் வாழ்க்கையில கொடுக்கிறோமா? தேவையில்லாத இடத்துல நான் போய் நிற்கிறேன்னா கொஞ்சம் யோசிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏன் நான் வசனத்தை கை கொள்ளணும்னா முதல் காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்துட்டாரு. ஏன் வசனத்தை கை கொள்ளணும்னா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? வஞ்சித்து கொண்டு இருக்கிறோம். வழங்குதா உங்களுக்கு? அடையாளத்தை பார்க்கும் பொழுது நம்ம எப்படி வாழ்வோங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு. இப்ப 2வது பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ வசனத்தை ஏன் நீ கை கொள்ளணும்னா நீ கை கொள்ளலைன்னா நீ ஒன்னையே வஞ்சிக்கிற ஒரு சூழ்நிலை வரும். 2வது என்ன நடக்குன்னு பாருங்க. ஏன் அந்த வசனத்தை கை கொள்ளணும்? ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்ளணும். ஏன் அதை கை கொள்ளணுங்கும் போது ஃபர்ஸ்ட் நான் அதை கை கொள்ளலைன்னா நம்ம வஞ்சிக்கிறதுக்கு நம்மளை வஞ்சிக்கிறதுக்கு இதுதான் ஒரு வழியாக மாறிடும். அதனால நீ வசனத்தை கை கொள்ளணும். 2வது 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிங்க. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக இருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். இப்ப 2வது ஏன் அந்த வசனத்தை கை கொள்ளணும்? அவருடைய அன்பு அவருக்குள்ள இருக்கிறோம் என்பதை அறியறதுக்கு. அவருக்குள்ள நாம இருக்குங்கிறதும் ஆண்டோட அன்பு என்கிட்ட இருக்குங்கிறதை நான் கண்டுபிடிக்கிறது. ஏன் நான் வசனத்தை கை கொள்ளணும்னா நான் அதான் வசனத்தை பின்பகுதியை நீங்க பாத்துக்கலாம். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அறிவதற்கு. புரியுதா புரியலையா? வசனத்தைப்படி நான் நடக்கணும். ஏன் நான் நடக்கணும்? சமாதானத்தை பெறுவதற்கு நடக்கணும். ரைட். அதையும் தாண்டி உள்ளான அர்த்தம் என்னன்னா அப்படி ஏன் வசனத்தை கை கொண்டாதான் அந்த சமாதானத்தை கொடுக்கப்படும் அப்படிங்கும் போது ஆண்டு வார்த்தை சொல்லாரு, நீ வசனத்தை கை கொள்ளும் பொழுது நீயே நீ வஞ்சிக்காம இருப்ப. இது முதல் காரியம். 2வது, அதனால நீ தேவனுக்குள்ள இருக்குங்கிறத உன்னால கண்டுபிடிக்கும். இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கிற நான் ஆண்டவரோடு தான் இருக்கிறேன், ஆண்டவருடைய அன்பு என் கூட இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான அடையாளம் நீ வசனத்தை கை கொள்வதுதான். புரிஞ்சுட்டா புரியலையா? அதே போல அதே 1 யோவான்ல 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை பாருங்க. நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. இப்ப நான் தேவனுடைய அந்த வசனத்தின்படி நான் நடக்கும் போது நான் என்ன செய்யறேன்? ஆட்டோமேட்டிக்கா தேவனுடைய கற்பனை கை கொண்டு நடக்கும். கொள்றதுனால என்ன நடக்குங்க? அன்பு கூறு. பிறரிடத்திலும் நீங்க 3ஆம் வசனத்துல என்ன போட்டிருக்கு? அவரிடத்தில் அன்பு கூறுவது. அவர்னா யாரு? தேவனிடத்தில். விளங்குதா? புரியுதா? அப்ப வசனத்தை கை கொண்டா நான் யாரிடத்துல அன்பு கூறுறேன்னா தேவனிடத்தில். நான் டைரக்டா நின்னுட்டு ஏசப்பா நான் அன்பு கூறுறேன்னு சொல்றதுனால அன்பு கூறுறதுனால எடுத்துக்கொள்ள முடியாது. நீ என்ன செஞ்சாலும் தேவனிடத்துல அன்பு கூறுற. தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறப்ப. விளங்குதா? தேவனுடைய வசனத்தின்படி நீ எப்போ நடக்கிறியோ அப்பொழுது நீ இயேசு கிறிஸ்துவை நீ நேசிக்கிறன்னு அர்த்தம். விளங்குதா விளங்கலையா? விளங்குதா புரியலையா? ஏன்னா நீ இப்போ 2ஆம் வசனத்தையும் வாசி புரியும் உனக்கு. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்து கொள்ளுகிறோம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது
தேவனுடைய பிள்ளைகளிடத்திலும் நீ வசனத்துப்படி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நீ மற்றவங்களையும் நேசிச்சிருவ. நீ மற்றவங்களை நேசிக்கும் போது அந்த நேசம் தேவனையும் நேசிக்கிறதுக்கு உன்னை வழிகாட்டும். புரியுதா புரியலையா? டைரக்டா ஒரு மனுஷன் தேவனை நேசிக்கவே முடியாது. நம்ம மற்றவங்களை நேசிக்கிறது மூலமா தான் தேவனை நேசிக்கிறதுக்கான வழியை உண்டாக்குகிறது. புரியுதா புரியலையா? எந்த மனுஷனும் டைரக்டா ஆண்டவரை நேசிக்கிறதுக்கு தேவ வசனம் கற்றுக் கொடுக்கல. நீ மற்றவங்களை வசனப்படி நடக்கும்போது நீ மற்றவங்களை நேசிப்ப. நீ மற்றவங்களை நேசிக்கும் போது நீ ஆட்டோமேட்டிக்கா என்ன நேசிக்கிறேங்கிற. எப்படி சிம்பிளா சொல்லணும்னா அவங்க ஈஸியா புரியும்னா, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். நீ அங்க செஞ்சனா யாருக்கு செய்த மாதிரி வந்துருது? நீ இப்ப ஆண்டர் அதைத்தான் சொல்ல. நீ இங்க நேசத்தை காட்டணும்னா நீ ஆட்டோமேட்டிக்கா என்னையும் நேசிச்சிருவேங்கிற. புரிஞ்சுட்டா? நான் வசனத்தின்படி ஏன் நான் கை கொள்ளணுங்கும் போது முதல்ல நம்ம வஞ்சிக்காம இருக்கிறதுக்கு, 2வது காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது என்ன காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு? அதுல என்னது பார்த்தோம்? 1:2:5 என்ன பார்த்தோம்? நாம ஆண்டருக்குள்ள அதுக்கு இருக்கோங்கிறத கண்டு கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு? இந்த வசனத்தை கை கொள்ளணும். 3வது நான் இயேசுவை நேசிக்கணும்னா நான் வசனத்தை கை கொள்ளணும். கடைசியாக பார்க்கும்போது வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 8 வெளிப்படுத்தல் 3:8 உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ உனக்கு முன்பாக என்ன செஞ்சிருக்கேன்? திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கேன், அது ஒருவனும் பூட்ட மாட்டான். 10ஆம் வசனம், என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சகரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். என் பொறுமை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியின் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சைக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். அப்போ நன்றாய் கவனிங்க. அப்போ வரக்கூடிய மோசமான காரியங்களில், மோசமான காலங்களில் நாம் தப்பி வாழ வேண்டுமானால் இந்த வசனத்தை நான் கை கொள்ளணும். இந்த சமாதானம் தருகிற நன்மை எல்லாத்தையும் பாருங்க. பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்கு, இயேசு கிறிஸ்துவின் கிட்டி சேருவதற்கு, ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம விழுந்து போகாம இருக்குது. இது எல்லாமே இந்த தேவன் கொடுக்கிற சமாதானத்துக்குள்ள வருது இல்ல. வசனத்தை கை கொள்ளும் பொழுது இதுவும் எனக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சு. இதெல்லாம் கிடைக்கு 4 காரியத்தை ஆண்டவர் சொல்ல. ஃபர்ஸ்ட் காரியம் என்னது கிடைக்கு? நாமே நம்மளை வஞ்சிக்காம வசனத்தை ஏன்ப்பா நான் கை கொள்ளணும் அப்படிங்கும் போது என்னையே நான் வஞ்சிக்காதபடி, அதாவது நமக்கு வரக்கூடிய நன்மையை நாமே தடை இல்லாம இருக்கணும்னா நான் வசனத்தை என்ன செய்யணும்? கை கொள்ளணும். 2வது என்ன காரியம்? ஏசப்பாக்குள்ள நான் இருக்கேங்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான அடையாளம் என்னது? அவருடைய வசனத்தின்படி நடக்கிறேன். 3வது பார்க்கும்போது இயேசுவை நான் நேசிக்கிறேன், அன்பு கதை ஏசப்பா உண்மையா நான் நேசிக்கிறேங்கிறதுக்கு அடையாளம் என்னது? அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறது. 4வது வரக்கூடிய பாடுகளிலும் சோதனைகளிலும் தடை இல்லாமல் இயேசுவின் அன்புல பூரணமா இருக்க, தேவன் தர நன்மை சுதந்திரத்துக் கொள்வதற்கு, பிரச்சனையில விழுந்து போகாமல் இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? வேதத்தை கை கொண்டு நடக்கணும். இப்ப வேதத்தை நீ கை கொள்ளுறதுக்கான அடையாளம் 2 என்னது? தேவையில்லாத இடத்துல, தேவையில்லாத காரியத்துல நம்முடைய கால்களையோ நம்முடைய என்ன செய்ய மாட்டோம்? நாவையோ செவிகளையோ நம்ம என்ன செய்ய மாட்டோம்? செலுத்த மாட்டோம். தேவையில்லாத இடத்துல என் கால்கள் போய் நிற்காது, நீ வசனத்தை கை கொண்டனா. 2வது அடையாளம் என்னது? அதிக நேரமும் கொடுப்ப, அதிகாலை நேரமும் கொடுப்ப. நீ வசனத்தை கை கொண்டுட்டு இருக்கிறேன், நீ வசனப்படி நடக்கிறேன் அப்படின்னா எப்ப நீ அதிகாலை நேரம் கொடுக்குறியோ அப்புறம் தான் நீ வசனத்தை கை கொள்ளணும் அர்த்தம். எப்போ உன்னால வசனத்தை கை கொள்ள, அதாவது அதிகாலை நேரம் நீ கொடுக்கலன்னா நீ வசனப்படி நடக்கவே இல்லை, உனக்கும் வசனத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. எப்ப அதிகாலை நேரமோ அதிக நேரமோ கிடைக்க நேரம் மதியம் கொடுக்கலாம்,
ஈவினிங் கொடுக்கலாம். வசனத்துக்கு நான் நேரத்தை செலவிட நான் அதை அதிகமா நேசிக்கிறேன்னு அர்த்தம். நான் நேரத்தை அதிகாலையில கொடுக்கலன்னா நான் இன்னும் வேதத்தை நேசிக்கல. வேதத்தை நேசிக்கிறவங்க தான் வஞ்சிக்கப்படாமல் இருப்பாங்க. வேதத்தை நேசிக்கிறவங்க தான் ஆண்டவருக்குள்ள இருப்போம். வேதத்தை நேசிக்கிறவங்க தான் இயேசுவை உண்மையை நேசிப்பாங்க. வேதத்தை நேசித்து அதன்படி நடக்கிறவங்க தான் வரக்கூடிய பொல்லாத காலத்திற்கு தப்பி ஆண்டவர் தருகிற சகல நன்மையும் ஒன்றிலையும் குறைபடாம பெற்றுக் கொள்வார்கள். ஆகவேதான் இந்த வசனத்தை நம்ம கை கொள்ள வேண்டியது அவசியம். அதனாலதான் நான் சொல்ல அந்த வசனத்தை கை கொள்ளும் போது நான் கொடுக்கிற சமாதானம் வரும். நான் கொடுக்கிற சமாதானம் வரும்போது இந்த எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில வந்துருங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கற்றுக் கொடுத்தபடி நாம் தெய்வ சமாதானத்தை பெறுவதற்கு வசனத்தை நேசித்து அதன்படி நடப்போமானால் ஆண்டவர் தருகிற அந்த சமாதானமும் சமாதானத்தினால் வரக்கூடிய பூரண நன்மைகளையும் ஒன்றிலும் குறைவில்லாதபடி நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.